வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. கடந்த ஒரு 4-5 நாளாக நம்மளால் வீடியோ போட முடியல. காரணம் என்னென்னா, ஒரு சின்ன த்ரோட் இன்ஃபெக்ஷன், கோல்டு மாதிரி ஆயிடுச்சு, வைரஸ் ஃபீவர். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறேன். ஏன்னா இது வந்துட்டு மழை காலம். மழை நேரத்தில் நிறைய வைரஸ் ஃபீவர், அப்புறம் வந்துட்டு கோல்டு சம்திங் இது போல் இஷ்யூ வந்துட்டு நிறைய போயிட்டுருக்குது. இதனால நான் ஒரு 4 நாளாக அஃபெக்ட் ஆகியிருந்தேன். இன்றைக்கி தான் ஓரளவு பரவாயிருந்துச்சு. அதனால தான் வந்துட்டு இந்த வீடியோ போடுறேன். இதுவுமே பார்த்திங்கன்னா மழை காலத்தில் குழந்தைங்களுக்கு அதிகமாக வந்துட்டு இன்ஃபெக்ஷன் வந்துட்டு இந்த கோல்டுனாலையும் ஃபீவர்னாலையும் வருது. நானும் டேப்லெட் போட்டு பார்த்தேன், இன்ஜெக்ஷன் போட்டு பார்த்தேன், ஒன்றும் கேட்கல, அந்த ஒன்றும் செட் ஆகலை. ஆனால் வந்து கடைசியாக கை கொடுத்ததுன்னா நம்ம நாட்டு வைத்தியம் தான். அதை பற்றி தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேச போகிறேன். வீட்டில் உள்ள குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் இதை கொடுத்து வைங்க. அவங்களுக்கு கோல்டு ஃபீவர் இல்லைனாலும் பரவாயில்ல, இது வராமல் தடுக்கிறதுக்காகவும் உள்ள மருந்து தான் இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்ததுக்கு அப்புறமேட்டு கிளியர் ஆகிறது லேட் ஆகும். முன்னாடியே கொடுத்துட்டிங்கன்னா எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாகும். இதுக்கு நீங்கள் செலவெல்லாம் பண்ண தேவையில்லைங்க, செலவே இல்லாமல் செஞ்சிடலாம். ஒரு ஆடதோட இலை, துண்ணுத்து பச்சலைன்னு சொல்லுவாங்க. அந்த பச்சலையை அது 90 வாசனை வரும், அதனால தான் துண்ணுத்து பச்சலைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம ஓமவல்லி இலை உங்களுக்கு தெரியும். இது 3த்தையும் எடுத்துங்க. ஆடதோட இலை வந்துட்டு கம்மியாக போட்டுங்க, ஏன்னா ஆடதோட இலை வந்துட்டு ரொம்ப கசக்கும். துண்ணுத்து பச்சலை அந்த ஒன்றும் கசக்காது. ஓமவல்லி இலை லைட்டாக காரமாக இருக்கும். நீங்கள் இது கூட வந்துட்டு ஒரு 3 மிளகு சேர்த்துக்கணும். என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு 1 டம்ளர் தண்ணி எடுக்கிறீங்கன்னா 1/2 டம்ளர் வரைக்கும் காய விடணும். ஸோ எத்தனை பேருக்கு வேணுமோ அது அந்த மாதிரி பண்ணிங்க. 1 டம்ளர் தண்ணினா அது 1/2 டம்ளர் காய்ச்சுங்க. 1 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதில் அந்த இலைங்க எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 4 மிளகு போட்டுங்க. ஏன்னா காரமாக இருக்கும், அதாவது கசக்கும். கசப்பு தன்மையை கொஞ்சம் முறிக்கிறதுக்காக தான் வந்துட்டு மிளகு போடுறது. அந்த காரம் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு கசப்பை வந்துட்டு மட்டுப்படுத்தும். அதுக்காக தான் நல்லா கொதிக்க வைங்க தண்ணியை. நீங்கள் 1 டம்ளர் கொதிக்க வச்சிங்கன்னா 1/2 டம்ளர் ஆக்கிக்கிங்க. நான் 2 டம்ளர் கிட்ட இது பண்ணியிருந்தேன். ஸோ வந்துட்டு இப்போ 1 டம்ளர் ஆகிடுச்சு அந்த கஷாயம். ஸோ பார்த்திங்கன்னா இதை நானும் குடிக்க போகிறேன், என் பசங்களுக்கும் கொடுக்க போகிறேன். இதை குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு கோல்டு வந்து கிளியர் ஆகிடும். 2 நாள் தான். காலையிலே வெறும் வயிற்றில் கொடுங்க, சாப்பிட்றதுக்குலாம் முன்னாடி. இந்த கஷாயம் செய்கிறதுக்கு நமக்கு காசு எதுவும் தேவையே இல்லைங்க. நம்மளை சுற்றியே இருக்குது இந்த மூலிகையெல்லாம். நம்ம தான் இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. ஆடோட இலை வந்துட்டு நம்ம பக்கத்தில் எங்கே கிடைக்கும். துண்ணுத்து பச்சைலாம் ஒரு சில இடத்துல தான் இருக்கும், ரேராக இருக்கும். அதை கேட்டிங்கன்னா கூட கிடைக்கும். ஓமவல்லி இலையும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இது 3த்தையும் எடுத்துக்கிட்டு நான் சொன்ன மாதிரியும் வந்துட்டு தண்ணியை கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி போட்டு குழந்தைங்களுக்கும் கொடுங்க. குழந்தைங்களுக்கு ஒரு மூடி கொடுங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு 50 ml இல்லை ஒரு 25 ml வரைக்கும் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு 20 ml கிட்ட கொடுங்க. ஏன்னா ரொம்ப கசக்கும். சில நேரத்தில் குழந்தைங்க வாந்தி எடுத்துருவாங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு சளி ஃபுல்லாக வெளில வந்துடும். ஆக்சுவலாக இதை பண்ணாமல் விட்டிங்கன்னா சின்னதாக கோல்டு வந்தாலும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா பிளட் டெஸ்ட் எடுக்கணும், அப்புறம் அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களை தீட்டுவாங்க. இது மழை நேரங்கிறதுனால வைரல் ஃபீவர் வரதுக்கு வந்து நிறையவே சான்ஸ் இருக்குது. இது குழந்தைங்களுக்கு வந்துட்டு அதிகமாக கோல்டு அப்புறம் ஃபீவரை வந்து உண்டாக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் சாதாரணமாக விட்டிங்கன்னா கொஞ்சம் சிவியராகவும் உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போவீங்க. ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா இந்த டைமில் கண்டிப்பாக உங்கள்கிட்ட எப்படி பணம் கொடுங்களான்னு தான் பார்ப்பாங்க. ஸோ நம்மளும் வந்துட்டு பயத்தில் வந்து குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம். பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பைசா செலவு பண்ணி தான் ஆகும். முன்கூட்டியே நீங்கள் இந்த கஷாயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது போல் செலவெல்லாம் உங்களை தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நார்மலாகவே இந்த மழை நேரத்தில் வர தொற்று இருக்குது பார்த்தீங்களா, வைரஸ் ஃபீவர், இதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம முன்னோர்கள் நம்மளுக்காக எல்லா வழிமுறையும் கொடுத்துருக்காங்க, எல்லா மருந்தையும் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம தான் அதெல்லாம் மறந்துட்டோம். இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த ஜென்ரேஷனுக்கும் பாஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுத்து பாதுகாப்பாக இருங்க. நன்றி.